காலை வணக்கம். வணக்கம் வணக்கம். அருள்ராஜ். கோழிங்க சண்டை போட்டுட்டு இருக்கு. காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? இப்பதான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன். மதிய சமையல் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தெரியல என்னன்னு தெரியல, செட்டிநாடு ரசப்பொடி. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு அவ்வளோ ரேட்டு விற்கிது. 550 550 ரூபா சொன்னாங்க 1 கிலோ ரேட்டு. 100 பூண்டு வாங்கினா 55 ரூபான்னு நினைக்கிறேன். அதனால் பூண்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொடியாக வாங்கிட்டு வந்தாச்சு. ரசப்பொடியாக வாங்கிட்டு வந்தாச்சு. இதை போட்டுட்டு நீங்கள் வச்சு பார்க்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. வச்சு பார்க்கலாம். இதோட ரேட்டு வந்து 8 ரூபா. இந்த ரசம் வச்சு இன்னைக்கு வந்து கருவாடு. இது வந்து துண்டு கருவாடு. கரண்ட் வந்து வோல்டேஜ் கம்மியாக இருக்குது, அதான் போயிட்டு வருது. சாதம் அடுப்பில் இருக்குது. இன்னைக்கு வேலைக்கு போகலை, தோட்டத்து வேலைக்கு போகலை. காலையில் இன்னும் சமையலும் பண்ணலை, சாப்பிடவும் இல்லை. நான் அவசர அவசரமாக சமையலே பண்ணிகிட்ருக்கேன். நேற்று ஞாயிற்றுக்கிழமைனால வந்து மாவெல்லாம் கடையில் இல்லை. காலையில் சமையல் பண்ணோம்னா ஸ்கூலில் பசங்களை கொண்டு போய் விடுறதுக்காக காலையில் சமையல் பண்ண முடியலை. அதனால் வந்து இப்போ தான் சமைச்சிட்ருக்கேன். ஒரே தான் மதியத்துக்கு சேர்த்து சமைச்சிட்டு ஒரு 11 மணிக்குள்ளே சமைச்சிட்டா சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஒரே வேலையாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல. அதான் இன்னைக்கு வந்து மாவெல்லாம் கிடைக்கல. ஞாயிற்றுக்கிழமை வந்து மாவு வராதனால கிடைக்கல. அதனால் சாதம் தான் வடிக்கணும். காலைல பசங்களை ஸ்கூலில் விடுறதுனால காலைல சமைக்க முடியலை. இப்போதான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. சாதம் வந்து கொதிச்சிட்ருக்கு. ஏரியாவே அமைதியாக இருக்குது. மாடெல்லாம் ஒத்துக்கிடும். சோறு வந்து இன்னைக்கு கொஞ்சம் குறையாவே வெடிக்கணும் ரசத்துக்காக. இனிய காலை வணக்கம் மேடம். ஓகே வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக ஆளே பார்க்க முடியல லைவில். நேற்று யார் லைவில் உங்களை பார்த்தனே? சூர்யா லைவில் உங்களை பார்த்தேன். நேற்று தான் நல்லா தெரியல, பார்த்தேன். நான் இப்போ என்னால் லைவ்லாம் அதிகமாக போடவும் முடியலை. நான் வந்து இந்த தோட்டத்து வேலைக்கு வந்து போகிறதுனால என்னால் லைவ்லாம் அதிகமாக போட முடியலை. சரி, கிடைக்கிற டயத்தில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறேன். அதுவும் 1 மணி நேரம் போடலாம் அப்படின்னு பார்த்தாலும் 1/2 மணி நேரம் 1/4 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு வேலை வேறு வந்துடுது. அதனால் போடவே முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.